ஸோ நீங்கள் ப்ரீவியஸ் வீடியோலாம் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இருக்காது. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லாமே எரேஸ் பண்ணிட்டேன். ஃபுல்லாக அழுதுட்டேன் இன்றைக்கெலாம். என்ன சொல்கிறது, அழுது கண்ணில் சவுந்து கிடக்குது பாருங்கள், ஃபுல்லாக அழுதாச்சு. ஹே காய்ஸ், திஸ் இஸ் மதன். என்னடா ஃபேஸோட வீடியோ போகிறேன்னு பார்க்குறீங்களா? வேறு ஒன்றும் இல்லை. இதான் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீடியோ என்னாச்சு மதன் கேட்குறீங்களா? வேறு ஒன்றே கிடையாது. ஸோ இன்றைக்கி அப்படி ஒரு பெரிய நியூஸ் நடந்துருச்சு. அந்த நியூஸ் பற்றி நான் வந்து பேச விரும்பலை. எதுக்கு நான் அதை பேசி மறுபடியும் ஒரு பெரிய கேஸ் ஆகி தேவையில்லை. ஸோ அதை பற்றி நான் பேச விரும்பவே இல்லை. பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய பிரச்சனையாயிருச்சு. பெரிய பிரச்சனையாகி பார்த்தீங்கன்னா ஸோ வீடியோன்னு தெரிஞ்சு போச்சு. ஸோ வீட்டில் தெரிஞ்சு என்ன பண்ணிட்டாங்கன்னா கேமரா ஹெல்மெட் எல்லாம் பிடிங்கி வச்சுக்கிட்டாங்க. ஸோ இதுக்கு மேலே நீ மோட்டோ விளாக் கண்டினியூ பண்ணினா கண்டிப்பாக பைக்கையும் பிடிங்கி வச்சுக்கோன்னு சொல்லி வீட்டில் சொன்னாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இனிமேல் வீடியோ போகிறது டவுட் தான். ஸோ சேனலை பார்த்தீங்கன்னா வந்து வீட்டில் க்ளோஸ் பண்ண சொல்லிட்டாங்க. வீடியோ லிங்க் பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணி வைக்கிறேன். ஸோ மறக்காமல் ஃபுல் வீடியோ பார்த்து சப்போர்ட்